6 மணி. பாதி பேர் முன்ன போயிட்டாங்க. கங்கை சரச நீர்வீழ்ச்சிக்கு போக எல்லா விடிய கிளம்பி காலையில் 6 மணிக்கெல்லாம் மோர்தனா டேம் கிட்ட வந்துட்டோம். எல்லாம் வண்டியில் வந்து வண்டியெல்லாம் வீடுங்களாண்ட விட்டுட்டு அங்கேருந்து எல்லாத்தையும் நாங்கள் சமைக்க கொண்டு வந்த பொருளெலாம் எடுத்துக்கிட்டு கிட்டத்தட்ட காலையில் ஒரு 6 மணி இருக்கும் கிளம்பிட்டோம். பொருளை எடுத்துக்கிட்டு நீர்வீழ்ச்சிக்கு போகிறோம். கங்கை சரச நீர்வீழ்ச்சிக்கு கிளம்பிட்டோம். டேம்லேருந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கோம். ட்ரெக்கிங் போகிறோம். இரு பாலாஜி ரெக்கார்ட் பண்ணிடுறேன். ஹாப்பி ஜர்னி கங்கை ஏன்னா பேசுறானா என்னன்னு தெரியலடா அவன். யாரு இந்த பாலாஜி பேசுறான் அப்போ ஒன்லி இங்கிலீஷ் வேர்ட்ஸ். ஓகே இப்போ பார்க்குற இந்த பாதை மாதிரி தான் காடுக்குள்ள நடக்கும். இன்னும் கொஞ்சம் கடினமான பாதையும் இருக்குது. இந்த டேம் கிட்ட அந்த மேடை ஏறின உடனே ஒரு சின்னதாக ஒரு குலதெய்வ கோயில் மாதிரி ஒன்று சின்னதாக இருக்கும். வழக்கமாக இங்கேருந்து பயணத்தை ஆரம்பிக்கிறவங்க எல்லாம் இங்கே சாமி கும்பிட்டு போவாங்க. நாங்களும் அதே தான் செஞ்சோம். சாமி கும்பிட்டு எங்கள் பயணத்துக்கு ஆரம்பித்தோம். எல்லாம் குடும்பத்தோட குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டுக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 6-7 கிலோமீட்டர் காட்டுக்குள்ளே நடக்கணும். இதுதான் டேமு. டேம் நல்லா வலிகிற மாதிரி நல்லா ஃபுல்லாக நிறைஞ்சி லைட்டாக வலிஞ்சிக்கிட்டு இருக்கு. டேம் ஃபுல்லாக தண்ணி இருக்குது. ஸோ டேம் ஃபுல்லாக தண்ணி இருக்கிறதுனால நாங்கள் போகிற வழியும் கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்கும். வழக்கமாக தண்ணி கம்மியாக இருக்கும்போது டேமுக்கு நடுவுலையோ இல்லை ஓரத்துலையோ இறங்கி நடந்து போகலாம் கொஞ்சம் பக்கமாக இருக்கும் வழி. டேம் ஃபுல்லாக தண்ணி இருக்கிறதுனால நாங்கள் சுற்றி தான் போகிற மாதிரி இருக்கும். கூடுதலாக நேரம் தூரமும் நேரமும் அதிகமாக ஸ்டார்டிங் ஏரியாக்கு தான் போறோம். வராங்களா ஊத்துறா அவங்க வீடியோ எடுக்கலன்னு பாக்குறேன். அந்த எடுத்துட்டா காலையில் டேமை பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுவும் லேசாக சூரிய வெளிச்சம் படும்போது சூரியன் மேலே வரும்போது அதை தண்ணியில் பட்டு ரெஃப்ளெக்ட் ஆக அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதை தான் கேமராவில் ரெக்கார்ட் பண்ண முயற்சி பண்ணோம். பட் நாங்கள் பார்த்து அதே அளவுக்கு ரெக்கார்ட் பண்ணியிருக்கோமான்னா அது கொஞ்சம் டவுட் தான். முடிஞ்ச அளவுக்கு ரெக்கார்ட் பண்ண ட்ரை பண்ணோம். நேரில் பார்க்க செம்ம அழகாக அப்படியே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. டேம் ஃபுல்லாக தண்ணி, நடுவில் மலை, காடு, அந்த காட்டுக்கு நடுவில் மலைகளுக்கு நடுவில் சூரியன் முளைச்சி வர்றது பச்சை பசேன்னு சூப்பராக இருந்துச்சு. பீச்சுக்கு போகிற வழியில் டேமை கிராஸ் பண்ணி உள்ளே போக டேமோட கடைசியில் இந்த பகுதி ரொம்ப அழகாக தீவு மாதிரி இடையில நிலப்பரப்பும் சுற்றி தண்ணியும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை நாங்கள் நேரில் பார்க்க அதே அழகாக கேமராவில் ரெக்கார்ட் பண்ண முடியல. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஃபைனலாக நாங்கள் நீர்வீழ்ச்சிக்கிட்ட வந்துட்டோம். எல்லாம் வந்து இங்கே வழக்கமாக எல்லோரும் வந்து போகிற இடங்கிறதுனால நிறைய குப்பை, நெருப்பு, அடுப்பு, நாங்களும் வந்து சாமி கும்பிட்டு கோழி அறுத்து க்ளீன் பண்ணி சமைச்சி சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். வந்த அன்றைக்கி நாங்கள் வந்து தங்கிட்டு போகலான்னு தான் பிளானு. ஆனால் சடனாக எல்லோரும் வந்த அன்றைக்கே திரும்ப குழந்தைங்களாம் இருந்ததுனால திரும்ப போக வேண்டியதாக இருந்ததுனால ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அதனால் எல்லாத்தையும் வீடியோவை ரெக்கார்ட் பண்ண முடியல. இங்கே வந்து சாப்பிட்டு செம்மையாக ஓரளவுக்கு என்ஜாய் பண்ணி ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் போல் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டோம்.